நீங்க பேரண்ட்ஸா இருந்தா அந்த வீடியோவை ஃபுல்லா பாருங்க. ஹாய் கைஸ், நான் ஜெடி. ரீசெண்டா கர்நாடகால ரொம்பவே கொடூரமான ஒரு சம்பவம் நடந்திருக்கு. கர்நாடகா ஹுப்ளின்ற பிளேஸ சேர்ந்த 6th ஸ்டாண்டர்ட் படிக்கிற பையனும் 8th ஸ்டாண்டர்ட் படிக்கிற பையனும் அவங்க வீட்டுக்கு பக்கத்துல விளையாடிட்டு இருந்திருக்காங்க. அப்போ சடனா அவங்க ரெண்டு பேருக்குள்ளயும் ஒரு சின்ன சண்டை வந்திருக்கு. அந்த சண்டையில 6th ஸ்டாண்டர்ட் படிக்கிற பையன் அவனுடைய வீட்டுக்கு போயிட்டு வீட்டுல இருந்த பேப்பர் கட்டர் கத்தியை எடுத்துட்டு வந்து அந்த 8th ஸ்டாண்டர்ட் படிக்கிற பையனுடைய வயிற்றுலயே குத்தி இருக்கான். உடனே அந்த பையனுடைய அம்மா அந்த பையனை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போயிருக்காங்க. அப்போ ஹாஸ்பிட்டல் இருந்த டாக்டர் அந்த பையனை செக் பண்ணி பார்த்துட்டு அந்த பையன் ஆல்ரெடி இறந்துட்டான்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமா போலீஸ் அந்த 6th ஸ்டாண்டர்ட் படிக்கிற பையனை அரெஸ்ட் பண்ணி இன்வெஸ்டிகேஷன் பண்ணதுல அந்த பையன் நான் நிறைய மொபைல் கேம்ஸ் விளையாடுவேன், அந்த கேம்ஸ்ல கத்திய வச்சு அட்டாக் பண்ற மாதிரி தான் நானும் பண்ணேன்னு போலீஸ் கிட்ட சொல்லி இருக்கான். பேரண்ட்ஸ் தயவு செஞ்சு நீங்க உங்களுடைய மொபைல உங்க பசங்க கிட்ட கொடுக்கும் போது அவங்க மொபைல்ல என்ன யூஸ் பண்றாங்கன்னு பாருங்க. இல்லனா உங்களுக்கு கூட இந்த மாதிரியான நிலைமை வரலாம்.